Lama. Pasti aku. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 11th நோன்பு வந்து நம்ம இஃப்தியார் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இஃப்தியாரில் வந்து பார்த்திங்கன்னா வடை, பஜ்ஜி, போண்டா இனி தான் ரொம்ப நிறைய ஐட்டம்ஸ்லாம் வந்திருக்கு. நல்லா சாப்பிட்ட ஸ்நாக்ஸ். எங்கள் அக்கா வந்து துவா ஓதினிருக்காங்க. அப்போ எங்கள் அக்கா பையன் லைட்டாக கேமரா ஆட்டி விட்டான். அங்கேருந்து ஆட்டி விட்டு அந்த பக்கம் உட்காந்துருக்கான் போயிட்டு. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா வந்து துவா ஓத நாங்களும் கூட துவா ஓதினே இருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் கம்னு இருக்கவே இல்லை. எங்கள் அக்கா பையன் எப்போ பார்த்தாலும் ஒரே வால் தான். அவன் நேம் வந்து பார்த்திங்கன்னா அப்ரார் வந்து சரியான வால். அவன் உட்காந்து என்ன பண்ணான்னா திராட்சை எடுத்து சாப்பிடுவாங்க. Amin. Bismillah. Jangan. Apa? Ini tuh.